நாகூர் ஸ்பெஷல் சம்மா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாம் கோழியில தான் பண்ணுவாங்க. காடையில சம்மா பார்க்கலாமா? அதுக்கு காடை எடுத்துக்கலாம். அத நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா தாராளமா எண்ணெய் ஊத்தி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஆனியன் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா இந்த மாரி டிரான்ஸ்பரண்ட்டா ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா அளவுலாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அத பார்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு மல்லி, புதினா, அப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாஸ் கரெக்டான மெஷர்மெண்ட்ல போடுங்க. இல்லைன்னா நல்லா இருக்காது. போட்டுட்டு மசாலாவை நல்லா கிண்டி விட்டுட்டு பச்சை வாசனை அதுவும் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி நல்லா மெர்ஜா இருக்கணும். தனித்தனியா இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணிட்டு காடையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காடையை கழுவி அதையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோகோனட்டையும் கேஷ்யூ நட்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஆணத்தில் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு திக்காக தான் வேணும்னு சொல்லிட்டு நான் திக்காக வச்சுக்கிறேன். இது பரோட்டா, அப்புறம் தேங்காய் சோறு, தாளிச்ச சோறு எல்லாத்துக்குமே சரியான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபாலோ ஃபார் மோர் வீடியோஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மஸ்ஸலாமா.